தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஓகே ஓகே, நம்ம செஷன் ஸ்டார்ட் பண்ணிடலாம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ரொம்ப தேங்க்ஸ் மாதாஜி என்கேஜ் பண்ணதுக்கு. ஹரே கிருஷ்ணா. कृष्ण माता जी। जय राधा माधवा, जय कुंज बिहारी, जय राधा माधवा, जय कुंज बिहारी, जय गोपी जन वल्लभा गिरिवरधारी, जय गोपी जन वल्लभा गिरिवरधारी, यशोदनंदन व्रज जनरंजन, यशोदनंदन व्रज जनरंजन, यमुनतीरावनचारी, यमुनतीरावनचारी। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி, எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. சாரி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. 18 நாட்களில் பகவத்கீதை கிளாஸ்ல இன்னைக்கு 16வது நாட்களாக வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்த கோடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி ஸ்கிரீன் தெரியுதுங்களா? ஹரே கிருஷ்ணா. நோ ப்ராப்ளம் பிரபுஜி, நான் திருப்பி போடுறேன். இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆனதால நானே சொல்லிடுறேன். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कथामह्यं तथादि स्वपदान्तिहं वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपदकमलं श्रीगुरुन् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैदं सावधूतं परिजनसहितं श्रीकृष्ण चैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगण ललिता श्री विशाखान्वितां च। हे कृष्णा करुणा सिंधु दीनबंधु जगत्पदे गोपेश गोपिका कांता राधा कांत नमस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्रह्मणहिताय च जगद्विताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्वसे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामिन्यति नामिनी। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणी। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा प्रभु जी स्क्रीन தெரியுதுங்களா? हरे कृष्णा हरे कृष्णा प्रभु जी। ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय,
ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. அத ஷோடசோऽध्यायः தெய்வ அசுர சம்பத் விபாக யோகா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி ஃபர்ஸ்ட் ஸ்கிரீன் தெரியுதுன்னு நினைக்கிறேன். 1, 2, 3 ஸ்லோகங்கள் வாசிக்கணும். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அத்தியாயம் 16வது அத்தியாயம். தெய்வ அசுர இயல்புகளை பற்றி பகவான் நமக்கு கூற போகின்றார். இதுல மொத்தம் நமக்கு 24 ஸ்லோகங்கள் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஸ்கிரீன் தெரியுதுன்னா வாசிங்க பிரபுஜி. 1, 2, 3 ஸ்லோகங்கள். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண ஸ்ரீ பகவானு வாச அபயம் சத்வ சம்சுத்திர் ஞான யோக வியவஸ்தித தானம் தமஷ் சயக்ஞச ஸ்வாத்யாயஸ்தப ஆர்ஜவம் அஹிம்சா சத்யம் அக்ரோதஸ் தியாக சாந்திர் அபைசுனம் தயாபூதேஷு அலோலுப்தவம் மார்த்தவம் ஹரீர் அசாபலம் தேஜ சமாத்ருதி கௌசம் அத்ரோஹோ நாதி மானிதா பவந்தி சம்பதம் தைவீம் அபிஜாதஸ்ய பாரதா. ஹரே கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அச்சமின்மை, தனது நிலையை தூய்மைப்படுத்துதல், ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல், தானம், சுய கட்டுப்பாடு, யாகம் செய்தல், வேதங்களை கற்றல், தவம், எளிமை, அஹிம்சை, வாய்மை, கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை, துறவு, சாந்தி, குற்றம் காண்பதில் விருப்பமின்மை, எல்லா உயிர்களின் மீதும் கருணை, பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை, கண்ணியம், வெட்கம், மன உறுதி, வீரம், மன்னிக்கும் தன்மை, தைரியம், தூய்மை, பொறாமையின்மை, மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல் ஆகிய தெய்வீக குணங்கள் பரதனின் மைந்தனே தெய்வீக இயல்புடைய உன்னதமான மனிதரை சார்ந்தவை ஆகும். சோ பக்தனுக்கு வந்து தெய்வீக குணங்கள் வேணும் இல்லையா? சோ பகவான் இத்தனை குணங்கள் வந்து தெய்வீகமான குணங்கள் சொல்லியிருக்காரு. இதுல நம்மளே வந்து நம்மள அனலைஸ் பண்ணிக்க வேண்டியதான். நம்ம கிட்ட எதெல்லாம் இருக்கு, எதை நம்ம விடுவதன் மூலமாக அந்த தெய்வீக தன்மை அடைவோம் அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கலாம். சோ கிட்டத்தட்ட ஐ திங்க் 21 பண்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன். தெய்வீக குணங்கள் பத்தி நமக்கு பகவான் சொல்றார். இன்னைக்கு நம்மளோட அத்தியாயமே வந்து அதுதான், தெய்வீக மற்றும் அசுர இயல்புகள். நம்மளோட அந்த ஃபர்ஸ்ட் இது பார்த்த உடனே ஃபர்ஸ்ட் ஸ்லைடு பார்த்தோம் இல்லைங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா தேவகி அம்மாவுக்கு வந்து திருமணம் முடிந்து தேவகியும் வந்து வசுதேவரும் அவருடைய அண்ணன் கம்சன் வந்து அவங்களை வழி அனுப்பி வைக்கிறார். அப்ப வந்து பாத்தீங்கன்னா கம்சன் வந்து சொல்றாரு, நானே வந்து என் தங்கையை வந்து தேரோட்டியாக சென்று அவளுடைய வீட்டுல விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தேரோட்டி கூட இல்லாம அவரே தேரோட்டுறார். அவ்வளவு பாசமான கம்சன். ஆனா என்ன ஆகுது, அடுத்த அவருக்கு வந்து ஒரு அசரீரி கேக்குது, மூடனே, உன் தங்கையின் வயிற்றில் வரக்கூடிய 8வது குழந்தை உன் மரணத்திற்கு காரணமாக அமைவான்ற ஒரு அசரீரி கேக்குது. அதை கேட்ட அடுத்த நிமிஷம் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு உடனே கோவம் வந்து என்ன பண்றார், அந்த அவர்கிட்ட இருக்கிற அந்த வாள் எடுத்து தங்கையோட முடியை பிடித்து அவங்களை வந்து கொல்றதுக்கு போறாரு. வசுதேவர், ஒரு கணவனுடைய கடமை என்ன, திருமணம் ஆனதற்கு அப்புறம் தன்னே நம்பி வந்த மனைவியை வந்து கைவிடாமல் எப்போதும் காப்பாற்றணும் இல்லையா? அதுதான் அவங்க கணவரோட கடமை, கிரகஸ்தன். சோ அவர் உடனே என்ன பண்றாரு, கம்சனுக்கு வந்து ஆத்ம யோகத்தை எல்லாம் சொல்றார். ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து அதெல்லாம் புரியல. கடைசி அவர் என்ன சொல்றாரு, உனக்கு வந்து தேவகியால உனக்கு மரணம் இல்ல இல்லையா, அவளுக்கு வரக்கூடிய அந்த 8வது குழந்தையால் தானே உனக்கு மரணம். நான் எல்லா குழந்தையும் கொண்டு வந்து உன்கிட்ட கொடுத்துடுறேன், அப்புறம் நீ முடிவு பண்ணு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு புத்திசாலித்தனமாக. சோ இதெல்லாம் வந்து நம்ம லைஃப்ல கத்துக்கணும். ரொம்ப ஸ்மார்ட்டான திங்கிங். அந்த இடத்துல நம்ம இருந்திருந்தா என்ன பண்ணிருப்போம், உடனே நம்ம சண்டைக்கு போயிருப்போம். ஆனா அங்க அது எல்லாமே வந்து கம்சனோட அரண் இல்லையா, கம்சனோட இடம். அங்க போய் நம்ம வந்து நம்மளுடைய கோபத்தை வந்து கட்டுப்படுத்தி, அங்க பாருங்க எவ்வளவு ரொம்ப சாதுரியமாக நம்ம வந்து வசுதேவர் வந்து நடந்திருக்காங்க இல்லையா? சோ அவர் என்ன பண்றாரு, மனைவியையும் காப்பாத்தணும், அதே சமயத்துல அந்த குயிக்கா வந்து அந்த இடத்துல வந்து நம்ம ஒரு முடிவு எடுக்கணும். சோ அவர் என்ன பண்றார், நீ உன் தங்கையை விட்டு விடு, குழந்தையால் தானே உனக்கு மரணம், நான் உன்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துடுறேன்ட்டு. அத உடனே அவர் வந்து மனமாற ஏற்றுக்கொண்டார் கம்சன். ஏன்னா அவருக்கு நல்லா தெரியும் வசுதேவர் வந்து சொல்லின் வேந்தர், சொன்ன சொல்லை காப்பாற்றுவார். அதனால அந்த தங்கையை வந்து விட்டுட்டாருன்னு. எப்படி இவ்வளவு ஒரு நல்ல தெய்வ அசுர சம்பந்த விபாக யோகம் இன்னைக்கு நம்ம பாக்குறது. அவ்வளவு ஒரு தெய்வீகமான அண்ணன், ஒரு தேரோட்டி கூட வேணாம், ஒரு ஈகோ இல்லாம நான் ஒரு அரசன் அப்படின்ற ஈகோ இல்லாம நானே என் தங்கையை கொண்டு போய் விடுகின்றேன் அப்படின்னு சொன்ன அந்த கம்சன் அடுத்த நொடி அந்த அசரீரி கேட்ட உடனே என்ன பண்றாரு, அவர்கிட்ட இருக்கிற அந்த அரக்க குணம் வந்து வெளியில வருகின்றது. இது கம்சன் கிட்ட மட்டும் இல்ல, நம்ம எல்லார்கிட்டயுமே வந்து இந்த முக்குணங்கள் இருக்கு அப்படின்றத பார்த்தோம். சோ நம்ம
ஏற்கனவே பார்த்த அத்தியாயத்துல ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் வந்து இந்த 3 குணங்களும் இருக்கு. அது வந்து ஒவ்வொரு டைமும் போட்டி போடுமா, நான் மேல வரணும்னு சொல்லிட்டு. சோ சில சமயம் சத்துவகுணம் அதிகமா இருக்கும், சில சமயம் ரஜோகுணம், சில சமயம் வந்து பாத்தீங்கன்னா தமோ குணம் அதிகமாக இருக்கும். ஒரு நாள்ல வந்து அந்த பிரம்ம முகூர்த்தத்துல வந்து நமக்கு சத்துவகுணம் அதிகமா இருக்கும், மனம் ரொம்ப சாந்தமா இருக்கும். அப்ப நம்ம செய்யக்கூடிய செயல்கள் வந்து நன்மை பயக்கும். அதனாலதான் நம்மளுடைய ஆன்மீக செயல்களை எல்லாம் நம்ம காலையிலேயே பண்ணி முடிச்சிடணும் அப்படின்றத வந்து பார்க்கணும். அது ரொம்ப கஷ்டம். இந்த தெய்வீக செயல்கள் செய்யறது வந்து ரொம்ப கஷ்டம். எப்படி ஒரு விஷம் குடிக்கிற மாதிரி நமக்கு கஷ்டமா இருக்கும். ஆனா இந்த ரஜோகுண தமோகுணம் செயல்கள் வந்து பாத்தீங்கன்னா, அந்த அசுர குணங்கள் வந்து பாத்தீங்கன்னா நல்ல லட்டு சாப்பிடுற மாதிரி இருக்கும். ஆனா அது நமக்கு வந்து கடைசியில கஷ்டத்தையே கொடுக்கும் அப்படின்றத பாக்கலாம். அத நம்ம ஒரு பிலிம்ல கூட பாத்திருக்கோம் இல்லையா, ஒரு 2 நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, அதுக்கப்புறம் அது உனக்கே பழகிடும்னு சொல்லுவாங்க இல்லையா. அந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டார்டிங்ல வந்து அந்த பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிக்கிறது, சாண்டிங் பண்றது, கண்டிப்பா நம்மளால எல்லாமே பண்ண முடியும். நம்ம எப்ப மனசுல என்ன தோன்றுதோ அதை உடனே தத்தாஸ்து பண்றார் நம்மளுடைய பரம புருஷர் பகவான், நம்ம எல்லாருக்குள்ளேயும் வந்து இருக்கக்கூடிய பரமாத்மா இல்லையா. நம்மளுடைய அந்த தாட்டை உடனே அவர் வந்து சாங்ஷன் பண்றாரு. நம்மளோட பண்ண வேண்டியதெல்லாம் ஒண்ணே ஒண்ணு, அந்த பிரயத்தனம் பண்ணணும், முயற்சி எடுக்கணும், அவ்வளவுதான். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனிதருக்குள்ளேயே வந்து எல்லா குணங்களும் இருக்கு அப்படின்றத வந்து பார்க்கலாம். சோ இந்த ஃபர்ஸ்ட் 3 ஸ்லோகங்களை தெய்வீக குணங்களை பற்றி பகவான் வந்து நமக்கு சொல்லியிருக்கார். சோ இதை நம்ம என்ன பண்ணணும்னாக்கா, நம்ம கிட்ட என்னென்ன குணங்கள் இதுல இருக்கு, எது இல்லையோ அதை விடுத்து நம்ம ஓய்வு பெறுவதற்கு ட்ரை பண்ணணும். 4வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा हरे कृष्णा माताजी। तम्बो दर्भोऽभिमानश्च क्रोधो पारुष्यम् एव च अज्ञानं साभिजातस्य पार्थ सम्पदमासुरीम्। हरे कृष्णा माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பிருத்தாவின் மைந்தனே, தற்பெருமை, அகந்தை, வீண் அபிமானம், கோபம், கொடூரம், அறியாமை ஆகியவை அசுர இயல்புடையவர்களின் குணங்கள் ஆகும். தற்பெருமை, தான் என்ற அகங்காரம் இல்லையா. நம்ம வந்து பார்த்தோம் அந்த நிர்கா மன்னனோட வீழ்ச்சியை பார்த்தோம். நான் ஒரு அரசன், நான் வந்து தானம் பண்றேன் அப்படின்ற அந்த தற்பெருமை. அகந்தை, அகங்காரம், எல்லாவற்றுக்கும் வந்து உரிமையாளன் நானே, கட்டுப்பாட்டாளன் நானே, எனக்கு கீழேதான் எல்லாம் என்ற அகங்காரம். வீண் அபிமானம், ஒருத்தவங்களை பத்தி அனாவசியமான திங்கிங் இருக்குது, அனாவசியமாக ஒருத்தவங்களை வந்து கஷ்டப்படுத்தி பேசுறது. கோபம், கொடூரம், ரொம்ப கொடூரமாக ஒரு சிலர்லாம் வந்து பாத்தீங்கன்னா அடுத்தவங்களை வதைத்து சொல்லாலும் சரி, இந்த பிசிக்கல் அண்ட் மென்டல் அசால்ட் வந்து அதுல ஒரு சந்தோஷம் எடுப்பாங்க, சாடிஸ்ட். கொடூரம், அறியாமை, இதை செய்தால் நமக்கு வந்து இந்த இது கிடைக்கும், இந்த கர்மாவை செய்தால் நமக்கு இந்த பலன் கிடைக்கும்ன்ற அந்த ஒரு அறியாமையில் இருப்பது. இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அசுர இயல்புடையவர்களுடைய குணங்கள். நம்மளுடைய அந்த டீமன்ஸ் எல்லாருமே வந்து எடுத்துக்கலாம். ஹிரண்யகசிபு தான் வந்து பெரிய அரசன், 3 உலகங்களும் என்னை பார்த்து நடுநடுங்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர்தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஹிரண்யகசிபு வாழ்கன்னு தான் சொல்லணும். அங்க ஹரியோட நாமமே கிடையாது. ஆனா அவருடைய கடைசியா அவருடைய நிலை என்ன ஆயிற்று, பகவானுக்கு கையாலே அவருக்கு வந்து முக்தி கிடைத்ததுன்றதை பாக்குறோம். 5வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. हरे माताजी। हरे कृष्ण माताजी। दैवी संपत् विमोक्षाय निबन्धाय सूरीमचा माशु च संपतं दैवी अभिजातोऽसि पाण्डव। ஹரே கிருஷ்ண மாதாஜி. தெய்வீக குணங்கள் முக்தி தரக்கூடியவை, அசுர குணங்களோ பந்தப்படுத்துபவை. நம்ம அங்க மேல பார்த்தோம் இல்லையா, அவங்க வந்து பந்தப்படுத்தப்படுவார்கள். பாண்டுவின் மைந்தனே, கவலைப்படாதே, நீ தெய்வீக குணங்களுடன் பிறந்திருக்கின்றாய், அதனால நீ பயப்பட வேண்டாம். இந்த தெய்வீக குணங்கள் வந்து நமக்கு முக்தி கொடுக்கும். சோ நம்மள முக்தி பெறணும் அப்படின்னாக்கா நம்ம என்ன பண்ணணும், அந்த தெய்வீக குணங்களை நமக்குள் வளர்த்து கொள்ள வேண்டும். 6வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। उद सर्कौ लोके अस्मिन् दैव असुर एव स दैवो विस्तरश् प्रयोक्ष असुरं पाद मे ऋषिणो। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிருத்தாவின் மைந்தனே, இவ்வுலகில் உள்ள படைக்கப்பட்ட உயிர்வாழிகளில் தெய்வீகமானவர்கள், அசுரர்கள் என 2 வகையினர் உள்ளனர். தெய்வீக குணங்களை பற்றி ஏற்கனவே மிக விவரமாக உனக்கு விளக்கியுள்ளேன். இனி அசுரர்களின் குணங்களை என்னிடமிருந்து கேட்பாயாக. அவர் சொன்னார்களே அந்த 21 குவாலிட்டிஸ் வந்து தெய்வீக குணங்கள் வந்து சொல்லியாச்சு. இப்ப வந்து அசுர குணங்களோட இதை வந்து என்ன அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம்.
அப்புறம் இப்ப வந்து அடுத்த ஸ்லோகம் மாதாஜி 7வது இது. இப்ப ஃபுல்லா நமக்கு பகவான் அசுர குணங்களை பற்றி நமக்கு சொல்ல போறார். 7வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண ஹரே மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி. பிரவருதிம் ச நிவ்ருதம் பிரவருதிம் ச நிவ்ருதம் திம் ச ஜனான விதுராசுரா ந சௌசம் நாபிசாசாரோ ந சத்யம் தேஷு வித்யதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அசுரத்தன்மை உடையவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று என்ன செய்யக்கூடாது என்றும் அறிவதில்லை. தூய்மையோ முறையான நடத்தையோ வாய்மையோ அவர்களில் காணப்படுவதில்லை. சோ அவர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, ஹரே கிருஷ்ண மாதாஜி ஒரு நிமிஷம். சோ அந்த அசுர இயல்புடையவர்கள் வந்து எது செய்யணும் எது செய்யக்கூடாதுன்ற அந்த அறிவு இருப்பதில்லை. அது மட்டும் இல்ல, அவங்க கிட்ட வந்து ஒரு தூய்மை இருக்காது, முறையான நடத்தை இருக்காது அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். வாலி வந்து தன்னுடைய தம்பியோட மனைவியவே வந்து அவர் என்ன பண்ணாரு, அடையணும்னு நினைத்தார். ராவணன் சீதாமாவை அடையணும்னு நினைத்தது. சோ அந்த அசுரர்களோட இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எது செய்யணும் எது செய்யக்கூடாது தெரியறதே கிடையாது. பகாசுரன் அவர் வந்து என்ன பண்ணார், தன்னுடைய தலையவே வந்து வெட்டி போடுறதுக்கு வந்து அந்த தவம் பண்றார். சிவபெருமான் வரலன்னு ஒண்ணு அந்த தலையவே வெட்டுறதுக்கு அவர் முயற்சி பண்ணிட்டார். சரி, அவர்தான் யார் மேல பஸ்பாசுரன் யார் மேல நான் கை வைக்கிறேனோ அவங்க வந்து பஸ்மமா மாறிடணும்னு சொல்லிட்டு வரம் வாங்கியாச்சு. ஆனா என்ன பண்றாரு, அந்த வரத்தை திருப்பி சிவபெருமான் மேலேயே வந்து டெஸ்ட் பண்ணி பாக்குறாரு. ஏன், அதுவும் வந்து பகவானுடைய லீலை தான். ஏன்னா அவர் வந்து மோகினி ரூபம் எடுத்து அவருக்கு வந்து டான்ஸ் சொல்லி தர மாதிரி சொல்லி தந்து அவரோட தலையிலேயே வச்சு அவர் வந்து இது பண்ண சொன்னார். ஆனா வந்து அந்த பஸ்பாசுரன் என்ன பண்றாருனாக்கா, பார்வதி மாமாயில இருக்க அந்த காமத்தின் மூலமாக சிவபெருமானையே வந்து யாரு வரம் கொடுத்த தலையிலே கை வைக்கணும்னு சொல்றாங்க இல்லையா, அதனால அவருக்கே வந்து என்ன பண்ணுவாரு, டெஸ்ட் பண்ண பாப்பார். நீங்க கொடுத்த வரம் ஒர்க் ஆகுதா இல்லையான்னு பாக்குறேன். சோ அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முறையான நடத்தையோ வாய்மையோ இருப்பதில்லை. எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்ற ஞானம் வந்து அவர்களிடத்தில் இல்லை அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கலாம் அசுரர்களுக்கு. 8வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. சத்யம் அப்ரிஷ்டம் தே ஜகத் அகர் அனிஸ்வரம் அபரஸ்பர பூதம் கிம் அன்யத் காம தைத்துகம். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. அவர்கள் இவ்வுலகம் பொய் என்றும் அஸ்திவாரம் இல்லாதது என்றும் கட்டுப்படுத்தும் கடவுள் எவரும் இல்லை என்றும் கூறுகின்றனர். யாரு, இந்த அசுரர்கள். அசுரர்கள் வந்து பாத்தீங்கன்னா உலகம் பொய், அஸ்திவாரம் இல்லாதது, கட்டுப்படுத்தக்கூடிய கடவுள் யாரும் இல்லை. இந்த ஹிரண்யகசிபு அப்படிதான் பண்ணாரு இல்லையா, 3 உலகத்திற்கும் நானே வந்து பகவான் சொல்லிட்டு அவருடைய நாமத்தை தான் எல்லாரும் பேசணும்னு சொல்லியிருந்தார். காம இச்சையால் உண்டாக்கப்பட்டதாகவும் காமத்தை தவிர இதற்கு வேறு காரணம் இல்லை என்றும் அவர்கள் சொல்கின்றனர். இப்போ இந்த கலியுகத்திலே வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தவங்களோட கோட்பாடுகள் வந்து பாத்தீங்கன்னா இப்படித்தான் இருக்கு. இந்த உலகம் வந்து பாத்தீங்கன்னா அல்டிமேட் பேஸ் என்ன, மூலம் என்னன்னு பாத்தீங்கன்னா காமம் தான் அப்படின்னு வந்து வாதாடுறவங்களும் இருக்காங்க எப்பவுமே. சோ அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அசுர குணங்கள் அப்படின்றத பாக்கலாம். 9வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி வாசிங்க. மாதாஜி யாரும் வாசிக்கலன்னா நான் வாசிக்கிறேன். ஏதாம் சிஷ்டம் அவிஷ்டைப்ப நஷ்டாத்மானோ அல்ப புத்தய பிரவந்த் யுக்ர கர்மான ஷயாய ஜகதோ இதாய. ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. இத்தகு முடிவுகளை பின்பற்றி அறிவில்லாதவர்களும் தம்மை இழந்தவர்களுமான அசுரர்கள் உலகத்தை அழிப்பதற்கான பலனற்ற கொடூரமான செயல்களில் ஈடுபடுகின்றனர். இது உண்மைதான் இல்லைங்களா? இப்ப வந்து பாத்தீங்கன்னா உக்ரைன் போர், இன்னும் அந்த இப்ப ரீசெண்டா வந்து பிரான்ஸ்ல நடந்த அந்த கொள்ளை இது சம்பவங்கள், அப்புறம் இப்ப நம்ம நாட்டுல நடக்கிற அந்த மணிப்பூர்ல இருக்க ரியாட்ஸ், சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அசுரத்தனமான ஒன்று. என்ன ஒரு இழிவான செயல்களை செய்து கொண்டிருக்கோம். உயர்ந்த பிறப்பான மனித பிறவியை வந்து பகவான் நமக்கு கொடுத்திருக்காரு. ஏன்னா நம்மளுடைய அந்த பகுத்தறிவை கொண்டு பகவானை அறிந்து அவரை அடைந்து முக்தி அடைறதுக்கு பதிலா மாயையில நம்ம எவ்வளவு சுழன்று கொண்டிருக்கின்றோம்ன்றத பாருங்க. சோ இந்த அசுரர்கள் வந்து அறிவில்லாத தனத்தால என்ன பண்றாங்கன்னா இந்த உலகத்தை அழிப்பதற்கான பலனற்ற கொடூரமான செயல்களில் ஈடுபடுகின்றார்கள். இது யார் வந்து அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய உரிமை வந்து அதை நம்மளால இது பண்ண முடியுமா? ஒரு சின்ன விஷயத்தை கூட நம்மளால உருவாக்க முடியவில்லை. இதெல்லாம் பகவானுடைய எஸ்டாப்ளிஷ்மெண்ட். அதுல போய் நம்ம எப்படி வந்து அதை வந்து நாசம் செய்ய முடியும்? அதனாலதான் நமக்கு வந்து இயற்கையை எப்பெல்லாம் நம்ம வந்து
சீன்றோமோ அந்த அந்த சீற்றங்களையும் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. சுனாமியாக இருக்கட்டும், இல்ல நம்மளுடைய அந்த புயலா இருக்கட்டும், வெள்ளப்பெருக்கா இருக்கட்டும், இதெல்லாம். சோ நம்ம வந்து பகவானுடைய ஞானத்தோட தெய்வீகத்தோட இயல்புகளோட இருக்கணும் அப்படின்றத பார்க்கலாம். 10வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி, 10வது ஸ்லோகம். காமம் ஆஸ்திரிய துஸ்பூரம் தம்பமான மாதான்விதா மோகா கிருஹித்வாஷ கிருஹான் பிரவர்ததே ஆசிஷி வரதா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சுப்ரதா. அசுரத்தன்மையுடையவர்கள் திருப்தி அடையாத காமத்திடம் தஞ்சமடைந்து கர்வம் மற்றும் பொய் கௌரவத்தின் கவர்ச்சியால் மூழ்கி மயக்கப்பட்டுள்ளனர். எப்போதும் தூய்மையற்ற விரதங்களில் ஈடுபடும் அவர்கள் நிரந்தரமற்ற பொருட்களால் கவரப்படுகின்றனர். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா எதற்காக நம்மளுடைய 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் வச்சிருக்காங்க. அது வந்து நம்மளோட பேசிக்கான குவாலிட்டிஸ் நம்ம கிட்ட இருக்கணும். என்னது? தகாத பாலுறவு இருக்கக்கூடாது. கிருஷ்ணர் நம்மளுடைய பிரபுபாத் பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் அந்த தகாத பாலுறவை வந்து மென்ஷன் பண்ணிட்டே இருப்பார். ஏன்னா அது நம்மளுடைய ரொம்ப ஒழுக்கம் என்பது மிகவும் மிகவும் ஒரு பேசிக்கான குவாலிட்டிஸ் நம்ம கிட்ட இருக்க வேண்டியது. அண்ட் மோரலஸ் நம்ம மெயினா எதால அழிக்கப்படுறோம்ன்றது பாத்தீங்கன்னா அந்த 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 தகாத பாலுறவு மூலமாக தான். சோ அந்த தகாத பாலுறவு இருக்கக்கூடாது, சூதாட்டம் இருக்கக்கூடாது, மது அருந்துதல் இருக்கக்கூடாது, புலால் உண்ணுதல் இருக்கக்கூடாது. சோ நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பக்திக்கு வந்து 4 தூண்கள் இருக்கின்றதுன்னு பாக்குறோம். சோ அந்த 4 தூண்களையும் வந்து இந்த 4 கெட்ட குணங்கள் வந்து பொடிப்பொடியா ஆக்கிவிடும். அதனால நம்ம வந்து அந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபலை ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணணும். சோ அசுரத்தன்மையுடையவர்கள் திருப்தி அடையாத காமத்திடம் தஞ்சமடைந்து, அதனால அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா திரும்ப திரும்ப அந்த காமத்தை வந்து ஆசை வந்து குறையவே குறையாது. கர்வம் பொய் கௌரவத்தின் கவர்ச்சியில் மூழ்கி மயக்கப்பட்டுள்ளனர். தமோகுணத்தில் போயிடுறாங்க. எப்போதும் தூய்மையற்ற விரதங்களில் அவர்கள் ஈடுபடுகின்றார்கள். நான் சொன்ன மாதிரி அவங்க வந்து ஸ்ட்ராங்கா தவங்கள் பண்றது, தவம் பண்ணணும். ஆனா அவங்க என்ன பண்றாங்க? அந்த ஃபோர்ஸ்ஃபுல் தவமா தன்னுடைய கழுத்தையே கட் பண்ணி அந்த அந்த யக்ஞத்துல போட போவான் அந்த பஸ்பாசுரன். சோ அந்த தூய்மையற்ற விரதங்கள் எல்லாம் ஈடுபட்டு நிரந்தரமற்ற பொருட்களால் கவரப்படுகின்றனர். இதெல்லாம் நமக்கு தேவையே இல்லை. நமக்கு என்ன வேணும்? நிரந்தரமான எல்லையற்ற பிளிஸ்ஃபுல்லான எப்போதும் எட்டர்னலா இருக்கக்கூடிய பகவானுக்கு வந்து நம்ம சேவை செய்யணும். அந்த தாட் தான் நமக்கு வேணும். சோ அதுதான் வந்து பக்தனோட குவாலிட்டிஸ் பார்க்கணும். 11, 12வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சிந்தாம பரிமேயாம் ச பிரவயாந்தாமுபாஸ்ரிதாஹ காமோபபோக பரமா ஏதாவதிதி நிச்சிதாஹ ஆசா வாச சதைர் பக்தா காம குரோத பராயணஹ ஈகந்தே காமபோகாட்டம் அன்யாயேனார்த்த சஞ்சயான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மனித நாகரிகத்தின் முக்கிய தேவை புலன்களை திருப்தி செய்வதே என்று அவர்கள் நம்புகின்றனர். இவ்வாறாக வாழ்வின் இறுதிவரை உள்ள அவர்களது கவலைகள் அளக்க முடியாததாகும். ஆசைகள் என்னும் நூற்றுக்கணக்கான கயிறுகளால் பந்தப்படுத்தப்பட்டு காமத்திலும் கோபத்திலும் மூழ்கி அவர்கள் புலன் நுகர்ச்சிக்காக அநியாயமான வழிகளில் செல்வத்தை சேகரிக்கின்றனர். இது கண்டிப்பா அப்படியே நம்ம கூட நம்மளுடைய இந்த சமூகத்தில் வந்து நடக்கின்றது இல்லையா? சோ நம்மளுடைய மனித நாகரத்தோட முக்கிய தேவையே வந்து பாத்தீங்கன்னா புலன்களை திருப்தி செய்யறது. இப்ப நம்ம ஒரு சர்வே எடுத்தா கூட பாத்தீங்கன்னா வெறும் 1% ஆஃப் த மக்கள் தான் வந்து, அதுவும் ஜென்ஸ் வந்து இந்த ட்ரிங்க்ஸ் அடிக்காம இருப்பாங்கன்றத வந்து பாக்கலாம். கிட்டத்தட்ட 99.9% ஆஃப் த இது வந்து பாத்தீங்கன்னா, ஏன்னா அது வந்து ஒரு சோசியல் நாகரிகமாக மாறிவிட்டது அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். அதுவும் அந்த நீங்க என்ன கேடர் லோ லெவல்ல ஒர்க் பண்றவங்களா இருக்கட்டும், மிடில் லெவல்ல இருக்கட்டும், ஹையர் லெவல்ல இருக்கட்டும், இது வந்து பாத்தீங்கன்னா அது வந்து சோசியல் ஹேபிட்னு கொண்டு வந்துட்டாங்க. சோ ஆனா அது வந்து தவறான ஒண்ணு. இதுதான் ஒரு நாகரிகமா, இதுதான் ஒரு மனித சமுதாயத்தோட பரிமாற்றமா என்ன, பரிணாமமா என்ன? சோ இது வந்து தவறான ஒண்ணு. ஆனா நம்ம அதெல்லாம் உண்மை நினைச்சுட்டு இருக்கோம். சோ அது தவறு. சோ கடைசி வரைக்கும் இதே மாதிரி ஏதாவது ஒரு இதுல வந்து அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்க, ஏதாவது ஒரு இதுல நம்ம வந்து மாட்டிக்கொண்டு கவலைகளை வந்து அளக்க முடியாம நம்ம போய் கொண்டிருக்கின்றோம். ஆசைகள் என்னும் நூற்றுக்கணக்கான கயிறுகளால் பட்டு காமத்திலும் கோபத்திலும் மூழ்கி விடுகின்றோம். இதை நம்ம 2nd சாப்டர்லயும் பார்த்திருக்கோம் இல்லையா? சாங்கிய யோகத்தோட அந்த ஃப்ளோ சார்ட் பார்த்திருக்கோம். சோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த புலன்கள் என்ன பாக்குதோ அது மேல ஒரு ஆசை, அந்த ஆசை பற்றா மாறுது, பற்று காமமா மாறுது, காமம் அடைய முடியவில்லை என்றால் கோபமாக மாறுகின்றது, அந்த கோபத்தில் மயக்கம் வந்து மயக்கத்தில் என்னுடைய
ஞானத்தை இழந்து நான் வீழ்ச்சி விடுகின்றேன் அப்படின்றத பார்க்கலாம். சோ அவர்கள் வந்து இந்த புலனுகர்ச்சிக்காக என்ன வேணாலும் வழியில போலாம், அநியாயமான வழிகளில் செல்வத்தை சேகரிக்கின்றனர். ஆனா அது மரணத்துக்கு அப்புறம் நம்ம என்ன அது கொண்டு போக போறோமா என்ன? சோ அதற்கு தான் அந்த ஞானம் இல்லை. நம்ம வந்து பாத்தீங்கன்னா நமக்கு உண்டான ஒரு இதுல இருக்கும், அது வந்து தவறான ஒன்று அப்படின்றத பார்க்கலாம். 13, 14, 15 மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. இதம் அஸ்யமயா லப்தம் இமம் பிரபஸ்யே மனோரதம் இதம் அத்திதம் அபிமே பவிஷ்யதி புனர்தனம் அசௌ மயா ததக்த்ரிசர்தி கனிஷ்யே சாபரானபி ஈஸ்வரோகம் அகம் போகி சித்தோகம் பலவான் சுகி ஆர்யோபி ஜனவான் அஸ்மி கோன்யோ ஸ்திதி சத்ருஷோ மயா யக்ஷே தாஸ்யாமி மோதிஷ்யே இதஞான விமோகிதக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, அசுரத்தன்மையுடையவன் எண்ணுகின்றான், இன்று என்னிடம் இவ்வளவு சொத்து உள்ளது, எனது திட்டங்களின்படி நான் நிறைய லாபம் அடைய போகின்றேன், தற்போது இவ்வளவு என்னுடையதாக இருக்கின்றது, எதிர்காலத்தில் இது மேன்மேலும் பெருகும். அவன் என்னுடைய எதிரி, அவனை நான் கொன்று விட்டேன், என்னுடைய மற்ற எதிரிகளும் கொல்லப்படுவார்கள். அதாவது ஒரு தர்மத்தையே ஃபாலோ பண்றது கிடையாது. நான் எனக்காக வேணும்னாக்கா நான் என்ன வேணாலும் எந்த ஒரு எல்லைக்கு வேணாலும் போவேன். அது வந்து மிகவும் தவறான ஒன்று, அசுர இயல்பு. நானே எல்லாவற்றின் இறைவன், நானே அனுபவிப்பாளன், நானே பக்குவமானவனும் பலமுடையவனாகவும் மகிழ்ச்சியானவனும் ஆவேன். இரண்யகசிபோட தாட். செல்வாக்கு மிக்க உறவினர்களால் சூழப்பட்ட மிகப்பெரிய செல்வந்தன் நானே, என்னை போன்று சக்தியுடையவனும் மகிழ்பனவனும் வேறு யாரும் இல்லை. ராவணன் நினைச்சிட்டா நான் தான் வந்து பாத்தீங்கன்னா பெரிய பலசாலி, நான் வந்து சாக்ஷாத் நம்மளுடைய சிவபெருமானே வந்து மயக்கக்கூடிய அளவுக்கு என்னிடம் திறன் இருக்கின்றது அப்படின்ற ஒரு தாட் இருந்துச்சு. நான் யாகங்கள் செய்வேன், தானங்கள் கொடுப்பேன், இவ்வாறு இன்பமாக இருப்பேன். நான் அந்த நான்ற அகங்காரம் வந்து அதிகமாக இருக்கு. இவ்விதமாக அத்தகு மக்கள் அறியாமையினால் மயக்கப்பட்டுள்ளனர். ஆனா நம்ம பகவான் கிருஷ்ணருக்கு என்ன பெயர்? ரிஷிகேஷர், எல்லா புலன்களின் கட்டுப்பாட்டாளர், உரிமையாளர். அவர் தான் வந்து பகவான் இல்லையா? சோ நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் நான் தான் வந்து அனுபவிக்கிறேன். ஆனா இந்த ஜீவாத்மா வந்து அந்த பலன்களை அனுபவிக்கல. நமக்கு உள்ளார இருக்கக்கூடிய பரமாத்மா தான் இதை அனுபவிக்கின்றார். சோ அந்த ஞானம் இல்லாததுனால நம்ம அறியாமையில் இருக்கின்றோம்ன்றத பார்க்கலாம். 16, 17வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அநேக சித்த விப்ராந்தா மோகஜால சமாவிருதா பிரசக்தா காமபோகேஷு வதந்தி நரஹே அசுஷவ். 17வது ஸ்லோகம் மாதாஜி. ஆத்ம சம்பாவித ஸ்தப்தா தனமான மதான்விதாக த்யஜந்தே நாம யஜ்ஞஸ்தே தம்பேன விதிபூர்வகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இவ்வாறு அநேக கவலைகளால் குழப்பமுற்று மோகத்தின் வலையினால் சூழப்பட்டு அவர்கள் புலனின்பத்தில் பலமான பற்றுடையவர்களாகி நரகத்தில் வீழ்ச்சியுறுகின்றனர். நான் தான் வரும்போது என்ன ஆகுது? அதனால நமக்கு வந்து அதை அடைவதற்காக கர்ம பலன்களில் பந்தப்படுகின்றோம். அதை அடையாதப்ப கவலைகள் குழப்பம் வந்து மோகத்தின் வலையில் சூழப்பட்டு புலனின்பத்தில் பலமான பற்றுடையவர்களாக மாறி நம்ம வந்து நரகத்தில் வீழ்ச்சியுறுகின்றோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். செல்வத்தாலும் பொய் கௌரவத்தாலும் மயக்கப்பட்டு தன்னில் திருப்தியுற்று எப்போதும் திமிருடன் விளங்கும் இவர்கள் சில சமயங்களில் எந்த சட்டத்திட்டத்தையும் பின்பற்றாமல் பெயரளவில் கர்வத்துடன் யாகங்களை செய்கின்றனர். அந்த யாகம் செய்யும் போது கூட நான் பண்றேன்ற அந்த மமதை, அது போல நான் தான் அனுபவிக்கின்றேன், நான் பண்றேன்ற அந்த திமிர். சோ அதனால நம்ம என்ன பண்றோம் அப்படின்னாக்கா வீழ்ச்சியை வந்து அடைகின்றனர். அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த அசுர இயல்பு கொண்டவர்கள் அப்படின்றத பாக்குறோம். 18வது ஸ்லோகம் மாதாஜி. அகங்காரம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அகங்காரம் பலம் தர்ப்பம் காமம் குரோதம் சம்ருஷிதாக மாம் ஆத்ம பரதேஷு பரத் விஷந்தோத்ய கஹாக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அகங்காரம் பலம்
தற்பெருமை, காமம் மற்றும் கோபத்தில் மயங்கி உள்ள அசுரர்கள். என்னென்ன? நான்ற அகங்காரம், ஏன் நான் தான் ரொம்ப பலசாலி. தற்பெருமை, காமம் மற்றும் கோபத்தில் மயங்கி உள்ள அசுரர்கள் தங்களது சொந்த உடல்களிலும் பிறருடைய உடல்களிலும் வீற்றுள்ள பரமபுருஷ பகவானிடம் பொறாமை கொண்டு உண்மை மதத்தினை மீன்ஸ் அந்த உண்மையான அந்த ஞானத்தை நிந்திக்கின்றனர் அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா சிசுபாலன் வந்து என்னாச்சு, அவருக்கு வந்து எக்ஸ்ட்ராவா வந்து ஒரு கண் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அப்ப வந்து ஒரு அசரி அவர் பிறக்கும்போது அவர் சொந்த கிருஷ்ணருடைய சொந்த அத்தையோட பையன் தான் வந்து சிசுபாலன். ஆனா வந்து பாத்தீங்கன்னா அப்ப வந்து அவர் பிறக்கும் போது பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அசிங்கமாக இருந்தார். பிளஸ் அவருக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஒரு கண் இருந்துச்சு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு அசரீரி கேட்டுச்சு, எப்ப வந்து யார் வந்து இவரை வந்து தொடுறாங்களோ, ஒரு நிமிஷம் மாதாஜி, சோ யார் வந்து இந்த குழந்தையை தொடுறாங்களோ அவங்க மூலமாக தான் இவருக்கு இந்த அந்த கண் எக்ஸ்ட்ரா இருக்க அந்த உறுப்பும் மறைந்து விடும். அவர் மூலமாகவே வந்து இவருக்கு மரணம் வரும் அப்படின்றது வந்து அந்த அசரீரி கேட்கும். அப்ப எல்லாரும் வந்து டச் பண்ணி பார்ப்பாங்க சிசுபாலனா. ஆனா அவருக்கு வந்து அந்த அந்த அதே மாதிரி ஒரு அசிங்கமான ரூபமாகவும் இந்த கண் எக்ஸ்ட்ராவும் இருக்கும். அப்போ எப்போ வந்து கிருஷ்ணர் டச் பண்றாரோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா அவர் அழகாக மாறினது மட்டும் இல்லாம அந்த கண் எக்ஸ்ட்ரா இருந்த அந்த கண்ணெல்லாம் வந்து போயிடும். ஆனா என்ன பயம் வந்துச்சுன்னா அப்ப கிருஷ்ணனால மட்டும்தான் வந்து இவருக்கு வந்து மரணம் அப்படின்றது வந்து நிரூபணமாகி விட்டது. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அவருடைய அத்தை வந்து கிருஷ்ணர்கிட்ட வந்து கேட்பாங்க, கிருஷ்ணா நீ வந்து உன்னால என்னோட பிள்ளைக்கு வந்து மரணம் நிகழக்கூடாது அப்படின்னும் போது அப்ப அவங்க சொல்லுவாங்க, நீ அத்தை நீ சொல்றதுனால நான் வந்து அவனை 100 தடவை நான் மன்னிப்பேன். ஆனா அதற்கு மேலேயும் வந்து அவன் போனானாக்கா அவன் வந்து அதற்கு மேல என்ன வந்து அவதூறாக பேசினால் நான் வந்து அவனை மன்னிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. சோ சிசுபாலனுக்கு வந்து சின்ன வயசுல இருந்தே பகவான் மேல வந்து ஒரு பொறாமை இருந்துட்டே இருக்கும். சிசுபாலன் யாரு ஆக்சுவலா? யாருக்காவது கதை தெரியுமா சிசுபாலனோட கதை? தெரியாது மாதாஜி. ஜெய விஜயர்கள் வைகுண்ட லோகத்தோட 7வது கதவுல வந்து இருப்பாங்க இல்லையா, அந்த பாதுகாவலர்கள் ஜெய விஜயர்கள். அவங்கள வந்து சனத்குமாரர்கள் ஆக்சுவலா பிரம்மதேவர் ஃபர்ஸ்ட் சிருஷ்டிக்கப்படுகின்றார். பிரம்மதேவர் கிட்ட இருந்து முதலில் அவர் ரொம்ப தவன்ற சத்தம் மட்டும் கேட்கும். அதனால அவர் தவம் பண்றார், ரொம்ப வருடங்களாக தவம் பண்றார். அப்ப பிரம்மதேவர் தவம் பண்ணி முடிச்ச உடனே வந்து பாத்தீங்கன்னா இந்த சிருஷ்டி பண்ண இந்த உலோகத்தை அப்படின்ட்டு ஒரு அசரீரி கேக்குது. அப்ப வந்து பிரம்மதேவர் என்ன பண்றார், முதல்ல 4 குழந்தைகள் வெளில வராங்க. அந்த 5 வயது குழந்தைகள் மாதிரி இருப்பாங்க அவங்க. அப்ப அவங்க கிட்ட சொல்றாரு, நீங்க சிருஷ்டி பண்ணணும் இந்த உலகத்தினோன்னு. அவங்க சொல்லுவாங்க, வேண்டாம் எங்களுக்கு அதெல்லாம் வேண்டாம், நாங்க ஹரிபக்தி மட்டும் தான் செய்வோம்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. அந்த முதல்ல வந்து அந்த 4 குமாரர்கள், அவங்க பேரே வந்து சனத் குமாரர்கள் அப்படின்ட்டு. சோ அவங்களுக்கு வந்து எப்பவுமே வந்து பகவானை போய் பார்க்கலாம் வரலாம். ஏன்னா அவங்க எல்லாம் வந்து ரொம்ப பியூர். பிரம்மதேவர் பண்ணின தவத்தோட அவங்க வந்ததுனால அவங்களுக்கு மற்ற பற்றெல்லாம் கிடையாது. ஹரிநாமம் ஹரிபக்தி அது மட்டும்தான் இருந்துச்சு அவருக்கு. சோ அவங்க எப்ப வேணா வைகுண்டம் போலாம் வரலாம். ஆனா ஒரு நாள் என்ன ஆயிடுச்சு, இந்த ஜெய விஜயர்கள் என்ன பண்றாங்கன்னா அந்த 4 பேரை வந்து உள்ள போக விடாம தடுக்குறாங்க. அப்ப தடுக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா சனத்குமாரர்கள் வந்து வைகுண்ட லோகம் வந்து ரொம்ப தெய்வீகமானது. ஆனா இங்க வந்து அவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா சின்ன பசங்க மாதிரி இருக்காங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு தாட் வந்துருச்சு. இங்க உனக்கு இந்த அசுர குணம் இருக்கின்றதா? இதெல்லாம் வந்து பூலோகத்துல இருக்கக்கூடிய மக்களுடைய குணங்களாச்சு, நீ அங்க போய் இருப்பாயான்னு சாபம் கொடுத்துட்டாங்க. ஜெயன் விஜயன் அந்த 2 பேருக்கும் வந்து சாபம் கொடுத்துறாங்க. ஆனா சாக்ஷாத் பகவான் வந்து தன்னுடைய சேவகர்களை வந்து அப்படி விடுவாரா? அவர் வந்து என்ன பண்றாரு, நான் அவங்க 2 பேருக்காக மன்னிப்பு கேட்கின்றேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இதுக்கு என்ன பிராயச்சித்தம்னா, அதுவும் உன் கையில தான் இருக்கு பகவானேன்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க 4 பேரும். அப்ப பகவான் கிட்ட அவங்க கேக்குறாங்க, நாங்க என்ன பண்றதுன்னா உங்களுடைய இந்த சாபத்துல இருந்து பாப விமோசனம் என்னுடைய கையால மரணம் நிகழும் போதுதான் நடக்கும். அதனால நிறைய வருடங்கள் எடுத்து நல்ல எனக்கு சேவகமானவர்களாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்ல அசுரர்களாக மாறி மூன்றே பிறவிகளில் என்னை வந்து அடையணும்னு நினைக்கிறீங்களான்னு போது ஜெய விஜயர்கள் சொல்றாங்க, உங்களை விட்டுட்டு எங்களால இருக்க முடியாது. அதற்காக நாங்க அசுரர்களாக மாறி 3 பிறப்புகளில் உங்களிடம் வந்து சேர்றோம். ஆனா அதற்காக நாங்க வந்து அசுரர்களாகவே இருக்கின்றோம் அப்படின்றத வந்து அதுக்கு வந்து சம்பிரஷ்ட யோகா அப்படின்ற பேருன்னு நினைக்கிறேன். கிளியரா நான் நாளைக்கு சொல்றேன் உங்களுக்கு. சோ அதை வந்து அவங்க சொல்றாங்க, நாங்க வந்து அசுரர்களா வரோம்னு சொல்லிட்டு. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா நான் திவ்ய யுக
யுகத்துல, ஒரு திவ்ய யுகத்துல 4 யுகங்கள் இருக்கு. சத்தியுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம். சத்தியயுகம் நமக்கு பார்த்தோம் நிறைய வருடங்கள் இருக்கிறது. அதோட யுக தர்மம் என்ன அதெல்லாம் நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணிருக்கோம். சோ ஒரு யுகத்திலயும் வந்து பாத்தீங்கன்னா சத்தியுகத்துல வந்து ஹிரண்யாக்ஷன், ஹிரண்ய கசிபு, ஜெய விஜயர்கள் வந்து அவதாரம் அவங்க வந்து பிறப்பு எடுக்கிறாங்க அசுரர்களாக. யாரார? ஹிரண்யாக்ஷன், ஹிரண்ய கசிபு. ஹிரண்ய கசிபு பிரலாதரோட அப்பா. அண்ட் ஹிரண்யாக்ஷன் வந்து கடலுக்குள்ள வந்து பூமாதேவியை கொண்டு போய் வச்சிருவார். அதனாலதான் வராக அவதாரம் வருது அப்படின்றத பாக்குறோம். சோ பகவான் வராக அவதாரம் எடுத்து ஹிரண்யாக்ஷனை கொல்றார், அதனால முக்தி கிடைக்கின்றது. நரசிம்ம அவதாரம் எடுத்து ஹிரண்ய கசிபுக்கு வந்து முக்தி கொடுக்கின்றார். இரண்டாவது திரேதாயுகத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய கும்பகர்ணன் அண்ட் ராவணன், ராவணன் அண்ணன், அதே மாதிரி ஹிரண்ய கசிபு அண்ணன். சோ ராவணன் கும்பகர்ணன் 2 பேருக்கும் ராம அவதாரம் எடுத்து அவங்களுக்கு வந்து முக்தி கொடுக்கின்றார். மூன்றாவது யுகம் அது என்ன அப்படின்னாக்கா துவாபர யுகம். துவாபர யுகத்துல வந்து பாத்தீங்கன்னா சிசுபாலன், தண்டவக்கர்மன் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரா வராங்க. சோ சிசுபாலன் தான் இப்ப அதுதான் அந்த ஜெய விஜயர்களோட சிசுபாலனோட கதை எதுக்கு வந்து சொன்னேன்னா, சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பகவான் மேல எப்பவும் பொறாமையா இருப்பான், இவனாலதான் எனக்கு மரணம்னு சொல்லிட்டு. அதனால எப்ப கிருஷ்ணர் பேச்சு எடுத்தாலும் அவன் வந்து எப்ப பார்த்தாலும் கிருஷ்ணரை திட்டிக்கிட்டே இருப்பான். அது மட்டும் இல்ல, ருக்மிணி அம்மாவை அவனுடைய அண்ணனான ருக்மி வந்து என்ன பண்ணுவார், சிசுபாலனுக்கு திருமணம் செய்து வைக்கணும்னு நினைப்பாரு. ஆனா இங்க என்ன ஆகும் அப்படின்னாக்கா ருக்மிணி அம்மாவை பகவான் கிருஷ்ணர் வந்து திருமணம் முடிக்கிறார் இல்லையா, அந்த பொறாமையும் கூட. சோ எப்பவும் திட்டிக்கொண்டே இருப்பார் பகவான். அப்ப பாத்தீங்கன்னா இவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்திரபிரஷ்டம் அந்த பஞ்சபாண்டவர்கள் வந்து முதலே பெரிய அரண்மனைகள்லாம் கட்டி அதுல வந்து முதல் மரியாதை யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பீஷ்ம தேவர் மிகவும் மூத்த மகன் அந்த ஃபேமிலியில இல்லையா, அவர் என்ன சொல்றார், வேற யாரு, நான் சாட்சாத் பகவான் கிருஷ்ணருக்கு தான் வந்து நம்ம வந்து முதல் மரியாதையை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப அதை கேட்ட உடனே சிசுபாலனும் அங்க இருக்கார். சிசுபாலனுக்கு கோபம் வருது. சிசுபாலன் வந்து கிருஷ்ணர் அதிகமா திட்ட ஆரம்பிச்சிடுறான். அந்த வந்து இடையர்குல சிறுவன், நீ வந்து என்னென்னலாம் பேசக்கூடாதோ, துரியோதனனுக்கே வந்து அதை கேட்க முடியலையா, காதை மூடிக்கிறானா துரியோதனனுக்கே, அவ்வளவு அசிங்கமாக திட்டுறா. 100 தடவை பகவான் பொறுத்து கொண்டார். 101வது தடவை சொன்ன உடனே அவருடைய கையில இருந்து சக்கரத்தை ஆழ்வார் என்ன பண்றார், அவருக்கு வந்து முக்தி கொடுக்கின்றார் அப்படின்றத பார்க்கலாம். சோ அசுரர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட அகங்காரம், தான்ற பலம், தற்பெருமை, காமம், கோபத்துல வந்து அவங்க மயங்கி இருப்பார்கள். பகவான் மேல வந்து பொறாமை கொண்டிருப்பார். நம்மளுக்கு ஞாபகம் இருக்கு அவங்களுக்கு நம்மளுடைய முந்தைய சாப்டர்ல வந்து நம்ம பார்த்தோம். பகவான் சொல்லுவார், நீ பொறாமை அற்றவன்றதுனால உனக்கு வந்து இந்த ரகசியத்தை வந்து நான் உனக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். சோ அந்த இங்க சிசுபாலன் வந்து பொறாமையோட இருப்பான், அசுரர்கள் வந்து பொறாமையுடன் இருப்பார்கள்ன்றத பார்க்கலாம். 19வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. तानहं द्विषित क्रूरान् संसारेषु नराधमान् क्षिपां यजस्रम् अशुभान् आसिरीष्व एव योनिषु. பொறாமையுடன் கருணையின்றி இருக்கும் இத்தகு கடைநிலை மனிதர்களை ஜடவாழ்வு என்னும் கடலில் பல்வேறு அசுர இனங்களுக்குள் நான் நிரந்தரமாக தள்ளுகின்றேன். ஒரு தடவை பகவான் நமக்கு வந்து ப்ராமிஸ் பண்றார், எப்ப வந்து நம்ம கிட்ட அந்த அசுர குணங்கள் இருக்கின்றதோ, நம்ம கிட்ட நல்ல குணங்கள் எது வேணும்ன்றதை விட கெட்ட குணங்கள் எது இருக்கக்கூடாதுன்றதுல நம்ம ரொம்ப தெளிவா இருக்கணும். பொறாமை இருக்கவே கூடாது. நமக்கு என்ன பகவான் கொடுத்திருக்காரோ இதுவே வந்து நமக்கு அவர் கொடுத்த அருள். அதனால அதை வச்சு சந்தோஷப்படணும். தன்னில் திருப்தியுற்று நமக்கு என்ன இருக்கோ அதுல திருப்தி உடணும். அவங்க வச்சிருக்காங்க அதனால எனக்கும் வேணும்னு சொன்னோம்னா அப்ப அதற்காக நம்ம ஓடி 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 நம்ம வந்து கர்ம பலன்கள்ல வந்து பந்தப்படுகின்றோம். சோ பொறாமை இல்லாம கருணை ரொம்ப முக்கியமானது. கருணை இருக்கும் இத்தகு கருணை இன்றி இருக்கக்கூடிய பொறாமையுடன் இருக்கக்கூடிய மக்கள் வந்து கடைநிலை மனிதர்கள். அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஜடவாழ்வு என்னும் கடலில் பல்வேறு அசுர இனங்களுக்குள் நான் நிரந்தரமாக தள்ளுகின்றேன். அப்பா இதெல்லாம் நமக்கு வேண்டவே வேண்டாம். நம்ம வந்து தெய்வீக குணங்களோட பகவானுக்கு சேவை செய்யறதா தான் நம்ம வந்து யோசிக்கணும். 20வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி வாசிங்க பிரபுஜி. ஆசுரம் யோனிம் ஆபன்ன மூடா ஜன்மனி ஜன்மனி மாம் அப்ராபேவ கௌந்தேய ததோ யாந்த ததமாம் கதிம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. குந்தியின் மகனே, அசுரத்தனமான வாழ்வினங்களில் மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கும் இத்தகையவர்கள் என்றுமே என்னை அடைய முடியாது. படிப்படியாக அவர்கள் மிகவும் வெறுக்கத்தக்க வாழ்வினங்களில் மூழ்குகின்றனர். அந்த அசுரத்தனம் இருக்கிறதுனால அவர் சொல்றாரு, அவங்க திருப்பி திருப்பி பிறப்பு எடுத்து என்னை வந்து அடையவே முடியாது. அவங்க வந்து பாத்தீங்கன்னா எப்போதும் இருக்கக்கூடிய அந்த வெறுக்கத்தக்க வாழ்வினங்களில் மூழ்குகின்றனர். சோ நம்ம கிட்ட வந்து இது நாள் வரைக்கும் இப்ப புரியுதா எதற்காக வந்து பகவான் இந்த
இந்த கடைசி 6 அத்தியாயங்கள் வந்து ஞான யோகம் சொல்றார். நமக்கு அந்த ஞானத்தை கொடுப்பதன் மூலமாக இந்த ஞான விருத்தி செய்து கொண்டு பகவானிடத்தை சேர்வதற்கான வழிகளை வந்து நம்ம நாடுகின்றோம். சோ இதெல்லாம் அசுர குணம்ன்றது நமக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த தவறை நாம் செய்ய மாட்டோம். சோ பொறாம இருக்கக்கூடாது, கருணை வேணும். சோ நோ மீட் ஈட்டிங், புலால் உணவு இருக்கக்கூடாது. சோ எல்லாரிடத்திலும் வந்து பாத்தீங்கன்னா தூய்மையாக கருணையோட இருக்கணும்ன்ற அந்த ஞானம் வந்து நமக்கு கிடைக்கும். 21வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிக்கிறீங்களா யாராவது? ஹரே கிருஷ்ணா. இன்னும் 2 minutes. நகரம் வாரம் நாஷ்னம் ஆத்மனக காம குரோதஸ்ததா லோபஸ் தஸ்மாத் ஏதத் தரிய யஜேத். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரொம்ப முக்கியமான ஸ்லோகம் நமக்கு. காமம், கோபம், பேராசை ஆகியவை நரகத்திற்கு கொண்டு செல்லும் 3 கதவுகள். இது அது 3 கதவுகள். அதுவும் எங்க கொண்டு செலுத்துகின்றது நம்மள? நரகத்துக்கு. என்னன்னது? காமம், இச்சை, கோபம், பேராசை, இது 3ம் வந்து நமக்கு இருக்கக்கூடாது. இவை ஆத்மாவை அழிவு பாதையில் நடத்துவதால் ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இவற்றை துறக்க வேண்டும். எனவே இது ஞான யோகம் என்று சொல்லப்படுகின்றது இல்லையா? சோ நமக்கு வந்து இந்த 3 குணங்கள் வந்து நமக்கு இருக்கக்கூடாது. அதனை வந்து நம்மளை நரகத்திற்கு இட்டு செல்லும் 3 கதவுகள் அப்படின்றத பார்க்கணும். சோ இந்த அறிவுள்ள மனிதர்கள் இதை துறக்க வேண்டும். எந்தெந்த 3 குணங்கள் நம்ம துறக்கணும்? ஹரே கிருஷ்ணா. 3 குணங்கள் எதை துறக்கணும்? காமம், ஹரே கிருஷ்ணா, காமம், குரோதம், பேராசை. அது 3ம் வந்து 3 வாயிற் கதவுகள். எங்க போறதுக்கு? நரகத்திற்கு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி மாதாஜி வாசிங்க 22வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஏதைர் விமுக்த கௌந்தேய தமோத்வாரைஸ்திரிபீர்நரக அசராத்யாத்மன ஸ்ரேய சதோ யாதி பராம் கதிம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. குந்தியின் மகனே, நரகத்தின் இந்த 3 கதவுகளிலிருந்து தப்பிய மனிதன் தன்னுணர்விற்கு அனுகூலமான செயல்களை செய்து படிப்படியாக பரம இலக்கை அடைகின்றான். சோ நம்ம இதுல இருந்து வெளிவர முடியுமா? கண்டிப்பாக வெளிவர முடியும். அதற்காக தான் வந்து பகவான் நமக்கு நிறைய ஆன்சர் பண்றாங்க இல்லையா? சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த 3 கதவுகளிலிருந்து தப்பி, சப்போஸ் நம்ம அந்த 3 குணங்கள் நம்ம கிட்ட இல்லப்பா, நம்ம வந்து இந்த ஞானத்தை பெறுவதன் மூலமாக தெய்வீக இயல்புகளை வளர்த்து கொண்டு விட்டோம் அப்படின்னா நம்ம என்ன பண்றோம்? அதுல இருந்து தப்பிச்சு தன்னுணர்வுக்கு அனுகூலமான, என்னது தன்னுணர்வு? நான் ஒரு ஆத்மா, சாங்கிய யோகம், ஆத்ம ஞானம். நான் ஒரு ஆத்மா. இந்த தன்னுணர்வுக்கு அனுகூலமான செயல்களை செய்து படிப்படியாக பகவானை அடைகின்றோம். எப்படி அடைகின்றோம் பகவானை? இங்க பாருங்க, அக்செப்டன்ஸ் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர், அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு. இப்ப நிறைய குருக்கள் இருக்காங்க. ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் சொல்லிட்டாங்க, நம்ம போய் அவங்களை அடையணும். சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டபடி இப்ப நமக்கு உடல் நிலை சரியில்லை அப்படின்னாக்கா ஒரு மெடிசன் எடுத்துக்கிறோம். அந்த மெடிசன் எடுத்ததுக்கு அப்புறம் என்னுடைய உடல் வந்து சரியாகணும். அது சரியாகல அப்படின்னாக்கா ஒண்ணு மெடிசன் வேலை செய்யல, இல்ல நான் வந்து சரியா ஃபாலோ பண்ணல, கரெக்டான டைம்ல மெடிசன் எடுக்கல, கரெக்டான டோஸ்ல எடுக்கல. சோ நம்ம ஆன்மீக குரு வந்து எப்படி இருக்கணும்னா, அவரை அடைந்ததற்கு அப்புறம், ஆன்மீக குருவிடம் சரணடைந்ததற்கு அப்புறம் நம்மளுடைய வாழ்வியல்ல மாற்றங்கள் இருக்கணும். அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து சரியான பாதையில போறோம் அப்படின்னு. குருவோடது வந்து அதுதான். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா குரு வந்து நமக்கு தீட்சை கொடுக்கும்போது சொல்வாராம், இந்த ஆத்மாவை பகவான் இடத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது என்னோட கடமை அப்படின்னு சொல்லிட்டு குரு வந்து அந்த ஓத் எடுக்கிறாங்க. அதனால அதே மாதிரி நம்மளும் ரொம்ப ரொம்ப கேஷுவலா இருந்துடக்கூடாது. எப்ப தீட்சை எடுத்துட்டோமோ நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த விதிமுறைகளை கரெக்டா ஃபாலோ பண்ணணும். 16 ரவுண்ட்ஸ் சாண்டிங் பண்ணணும், காலையில மங்களார்த்தி பார்க்கணும், நம்மளுடைய இந்த பகவத்கீதை பாகவதம் எல்லாம் படித்து நம்மளுடைய ஞானத்தை வளர்த்துக் கொள்ளணும். அது அப்படியே பிராக்டிக்கல் லைஃப்ல போகணும். ஞானம், விஞ்ஞானம், நாலேஜ் இஸ் ஞானம், விஞ்ஞானம் என்றது ரியலைசேஷன். சோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணி பகவான் கிட்ட போகணும். நம்மளோட ஒரே குறிக்கோள் என்ன அப்படின்னாக்கா கோலோக விருந்தாவன், பகவானுக்கு சேவை செய்வது மட்டும்தான். நம்ம யாரு? தாசானு தாசானு தாசன், அடியேனுக்கும் அடியேனுக்கும் அடியன், பகவானோட சேவகர்களுக்கும் சேவகர்களுக்கும் சேவகன். புல்லை போல நம்ம வந்து நம்மளுடைய குணம் இருக்கணும். எப்படி வந்து ஒரு புல்லை மிதிச்சிட்டோம் அப்படின்னாக்கா அது திருப்பி என்ன பண்ணும்? எழுந்து நிற்கும். அது போல நமக்கு வந்து அந்த பணிவு வேணும். சோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்? ஒரு நல்ல அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு, அவங்களுடைய ஹிஸ்டரி பார்க்கணும். நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா, நம்மளுடைய
செகண்ட் சாப்டர்லயே வந்து பகவான் சொல்லியிருக்காரு இந்த ஆன்மீக ஞானமாகப்பட்டது குரு சிஷ்ய பரம்பரை மூலமாக வரணும். சோ அந்த ஒரு கரெக்டான குருவை அணுகி நம்மளுடைய வேதங்களை படித்து தவங்களை மேற்கொண்டு நம்ம அடுத்து பார்க்க போறோம். என்ன தவம் அப்படின்னாக்கா மனம் வாக்கு செயல், அந்த மூன்றுக்கும் உண்டான தவங்கள். புலன் இன்பங்களை கட்டுப்படுத்தி ஆன்மீக அறிவை முன்னேற்றி பகவானிடத்தில் சரணடைய வேண்டும். சோ இததான் வந்து பாத்தீங்கன்னா இங்க சொல்லப்பட்டிருக்கு. 3 கதவுகளிலிருந்து தப்பி நம்மளுடைய இந்த செயல்களை வந்து படிப்படியாக செய்து கண்டிப்பாக நம்ம எல்லாரும் பகவான் கிட்ட போவோம் அப்படின்றத வந்து பாக்குறோம். போதும் இந்த உலகத்துல நம்ம வந்து இந்த பிறப்பு இறப்புல மூழ்கி கடினப்பட்டது எல்லாம் இல்லையா. 23வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. இன்னும் 2 ஸ்லைட் தான் இருக்கு. ஹரே கிருஷ்ணா. சாஸ்திர விதிம் உத்ஸ்ருத்ய வர்த்ததே காமகாரத நசசித்திம் அவாப்னோதி நசூகம் ந பராம் கதிம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சாஸ்திர விதிகளை புறக்கணித்து தனது மனம் போன போக்கில் செயல்படுபவன் பக்குவத்தையோ சுகத்தையோ பரம இலக்கையோ அடைவதில்லை. சாஸ்திர விதிகளை ஃபாலோ பண்ணாம விக்ரமவாதிகளா எனக்கு என்ன தோணுதோ அதை தான் நான் பண்ணுவேன் போ அப்படின்ற மாதிரி போனோம்னா நமக்கு வந்து வாழ்க்கையோட அந்த பக்குவமும் கிடைக்க போறது கிடையாது. திருப்பி திருப்பி நம்ம கடின கஷ்டங்களையே அனுபவிக்க போகின்றோம். எந்த துன்பமும் கிடையாது, இன்பமும் கிடையாது, பகவானை அடைய போவதும் இல்லை. அதனால நம்ம வந்து சாஸ்திரங்களை ஃபாலோ பண்ணி நமக்கு அங்க கொடுக்கப்பட்ட அந்த ஸ்டெப்ஸை வந்து ஃபாலோ பண்ணணும். கடைசி ஸ்லோகம் 24வது ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தஸ்மாத் சாஸ்திரம் பிரமாணம் தே கர்யாகாரிய வயவஸ்திதௌ இக்ஞாத்வா சாஸ்திர விதானோக்தம் கர்ம கர்கும் இகார்ஹசி. புஷ்டி வாசிருங்க மாதாஜி. இந்த ஸ்லைடு வாசிருங்க. ஓம் தத்சதிதி ஸ்ரீமத் பகவத் கீதாஷு உபநிஷத் பிரம்மவித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே தெய்வ அசுர சம்பத் விபாக யோகா நாம சோடாசோ அத்தியாய ஹரிவோ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னாக்கா பகவான் கிருஷ்ணர் பலராமர் 2 பேரும் வந்து சாந்தீப முனி அவருடைய குரு கிட்ட போய் ஞானத்தை வளர்த்துக் கொள்கின்றார்கள். 63 நாட்கள்ல குருகுலத்துல பகவான் 63 ஆயக்கலைகளையும் கற்றுக்கொண்டார். அது மட்டும் இல்ல, அதை முடித்ததுக்கு அப்புறம் குரு கிட்ட உங்களுக்கு என்ன தட்சணை வேணும் அப்படின்றத கேட்டு அந்த தட்சணையை கொடுத்துட்டு தான் அவங்க வந்தாங்க. சோ இந்த பாத்தீங்கன்னா எது கடமை என்றும் எது கடமை அல்ல என்றும் சாஸ்திரங்களின் விதிகளால் ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். சோ நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம் பகவத்கீதையில 5 விஷயங்கள் பார்க்கணும். கடைசியா இருக்கிறது கர்மா, செய்யக்கூடிய செயல்கள், எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்றத வந்து நம்ம வந்து பகவத்கீதையில கத்துக்கொள்கின்றோம். எப்படி இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, தெய்வ அசுர இயல்புகள் என்னன்னு பார்த்தோம், ரஜோகுணம் தமோகுணம் சத்துவகுணம் என்னன்னு பார்த்தோம், பக்தன் இல்லாதவன் எப்படி, தவறி விழக்கூடியவன் தவறி விழாதவனுடைய குணங்கள் எல்லாம் பார்த்தோம். சோ இதையெல்லாம் செய்வதன் மூலமாக நம்ம வந்து பாத்தீங்கன்னா பகவானிடத்தில் படிப்படியாக நம்ம வந்து அந்த ஞானத்தை அறிந்து பகவானிடத்தை வந்து அடைய முடியும். படிப்படியாக ஏற்றம் பெறுவதற்கு இத்தகைய சட்ட திட்டங்களை அறிந்து அவன் செயல்பட வேண்டும். சாக்ஷாத் பகவான் அவரே வந்து பாத்தீங்கன்னா எல்லா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸையும் வந்து ஃபாலோ பண்ணி the typical man எப்படி வாழணும், கிரகஸ்தன் எப்படி வாழணும்ன்றத வந்து வாழ்ந்து காட்டி விட்டு போனார் இல்லையா. பகவானுக்கு எல்லாம் செய்யணும்னு ஏதாவது இருக்கா என்ன? எதற்காக அவர் வந்து சாரதியாக இருந்தார், தேரோட்டியா இருந்தார்னா அர்ஜுனனுக்கு வந்து எப்ப வந்து அதாவது ஒரு சாரதி என்ன பண்ணணுமோ அதை கரெக்டா பண்ணார். அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக இருந்தார். கரெக்டா அந்த டைமுக்கு வந்து அந்த குதிரைங்களை வந்து அவுத்து விட்டு அதுங்களுக்கு தண்ணி காட்டி அதுங்களுக்கு பிரசாதம் போட்டு சோ அதை வந்து கரெக்டா பண்ணார். சோ இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா சாக்ஷாத் பகவான் அவருக்கு எதனா கத்துக்கணும்னு எதனா இருக்கா என்ன, எல்லாமே அவர்கிட்ட இருந்து வந்ததுதான். ஆனா அவர் என்ன பண்றாரு, சாந்திப முனி கிட்ட போய் குருகுலத்துக்கு போய் எல்லாத்தையும் கற்றுக்கொண்டு குருவிற்கு வந்து தட்சணையும் கொடுத்துட்டு வந்தார். ஏன்னா அவங்களுடைய குழந்தை 5 வயதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த நதிக்கரையில குளிக்கும் போது காணாம போயாச்சு. சோ இவங்க அந்த நதிக்கரையில போய் அங்க வந்து பாஞ்சசன்யம் அந்த சங்கெல்லாம் எடுத்து அந்த அசுரனை அழித்து அதுக்கப்புறம் யமலோகத்துக்கு போய் யமலோகத்துல இருந்து யமதர்ம ராஜா கிட்ட இருந்து அந்த குழந்தைய கொண்டு வந்து குரு கிட்ட ஒப்படைத்தார்கள் அப்படின்றத பார்க்கலாம். சோ நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம பார்த்த அத்தியாயம் தெய்வ அசுர இயல்புகள் அப்படி என்ன அப்படின்றத வந்து பகவான் சொன்னார். பக்தன் அந்த தெய்வீக குணங்கள் என்ன, அசுர குணங்கள் என்ன. சோ அசுர குணத்தை விடுத்து நம்ம தெய்வீக குணங்களை நம்மளுடைய இதுல வந்து இன்கல்கேட் பண்ணி அதிகப்படுத்தி பகவானை அடைய வேண்டும். சோ எப்ப இந்த அசுர குணங்களை விடுக்கின்றோமோ அப்ப வந்து
அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை நாடி அவரிடமிருந்து பணிவோடு அவர்களுக்கு சேவை செய்து பணிவாக கேள்விகளை கேட்டு ஞானத்தை விருத்தி செய்து கொண்டு பகவானை அடைய வேண்டும் அப்படின்றத வந்து பகவான் இங்க சொல்லியிருக்கார். வாஞ்ச கல்பதருப்யஸ்ய கிருபா சிந்துபே ஏவச்ச हरे कृष्ण वांछकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यः वच पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। जय श्रील प्रभुपाद की जय। नामाचार्य श्री हरिदास ठाकुर की जय। जगत गुरु श्रील प्रभुपाद की जय। निताय गौर हरि बोल हरि हरि बोल हरे कृष्ण। எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி ஏதாவது டவுட் இருக்குங்களா? ஏதாவது கேள்வி? ஓகே, எந்த கொஸ்டின்ஸ் இல்லைன்னா நம்ம நாளைக்கு பார்க்கலாம். இன்னும் 2 நாள் தான் நம்ம இணைந்திருக்க போகின்றோம். ஸோ தயவு செஞ்சு நாளைக்கும் நாளன்னைக்கும் வந்துருங்க அவசியம். உங்களுடைய கொஸ்டின்ஸ் இதெல்லாம் டவுட் எல்லாம் கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. பிரபுஜி நீங்க கொஞ்சம் யாராருக்கு டவுட்ஸ் இருக்கோ அது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பாடம் கத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் எனக்கு ப்ளீஸ் ரிப்பீட் இட் மாதாஜி. புரியலங்க மாதாஜி, கேட்கல உங்க வாய்ஸ் சரியா. அவங்க பலராமன் கிருஷ்ணர் போய் சாந்தி முனிட்ட கத்துக்கிறாங்க. ஆமா ஆமா கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் எனக்கு ஐ காண்ட் அண்டர்ஸ்டாண்ட். அவங்க குருதட்சிணை என்ன தரணும்னு கேக்குறாங்க 2 பேரும். அப்ப வந்து சாந்திப முனி வந்து ஒண்ணும் சொல்லலன்னா அவங்களுடைய மனைவி வந்து ரொம்ப அழுறாங்க. அப்ப அவங்க என்னன்னு கேட்கும்போது, என்னுடைய குழந்தை வந்து பாத்தீங்கன்னா இந்த நதியில இது பண்ணும்போது இறந்து விட்டான், அதனால எனக்கு அந்த குழந்தைய தர முடியுமான்னு சொல்லி அவங்க கேக்குறாங்க. அதற்காக அவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த கடல்ல போய் பாக்குறாங்க. அதுல வந்து ஒரு சங்கு, இந்த பாஞ்சசன்யம்ன்ற அந்த அசுரன் வந்து இருக்கான். அவன் தலையில வந்து அந்த சங்கு இருக்கும். சோ பகவான் என்ன பண்றாரு, அவனை கொன்று அந்த சங்கை வந்து எடுக்கிறார். அதுதான் வந்து அவர் கையில நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர்லயே பார்த்தோம்ல மாதாஜி, பாஞ்சசன்யம்ன்றதான் வந்து பகவான் ஊதுறாரு சங்காக. அதுக்கப்புறம் வந்து அவருக்கு வந்து என்ன கேக்குதுன்னாக்கா யமலோகத்துல இருப்பாங்கன்னு சொல்லிட்டு யமலோகத்துல போய் ஐ திங்க் 5 வயது போனவங்க வந்து 16 வயதுல என்னமோ அவங்க திருப்பி கொண்டு வருவாங்க கிருஷ்ணர் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து அந்த குழந்தைய குருக்கு தட்சிணையா கொடுத்துட்டு அவங்க வராங்க அப்படின்றத வந்து நம்ம கதைகள்ல பாக்குறோங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நாளைக்கு நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.